தம்பி, நானும் இன்ஜினியரிங் படிச்சவ தான். டெக்னிக்கலா வாஷிங் மிஷின்ல என்ன ப்ராப்ளம்னு சொல்லு. மேடம் சென்ட்ரிபியட்டல் அண்ட் சென்ட்ரிஃபியூகல்ல 1200 ஆர்பிஎம்ல ரொட்டேட் ஆகிற டிஸ்க்ல சர்க்குலர் மோஷன்ல நிப்பாட்டு நிப்பாட்டு. வாஷிங் மிஷின் இப்ப வேலை செய்யுமா இல்ல வேலை செய்யாதா? டிஸ்க் மாத்திட்டா வேலை செய்யும். வாரண்டி பீரியட்ல தான் இருக்கு, அதனால நான் ஃப்ரீயாவே மாத்தி கொடுத்துட்றேன் மேடம். இன்னும் 6 மாசம் வாரண்டி பீரியட் இருக்குல்ல. சரி, ஆல்டர்னேட் மிஷின் ஒன்று இருக்கு. அது சாயந்தரம் ஆஃபீஸ் விட்டு வந்துடும். அதுவும் நல்லா தான் துவைக்கும். 2 3 மாசம் கழிச்சு சரி பண்ணிக்கலாம் இதை.